வணக்கம் நண்பர்களே, நான் கௌதம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம VKRS கோட் ஃபார்முக்கு வந்திருக்கோம். அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா பெரியசாமி. இவர் தான் வந்து ஃபார்மோட உரிமையாளர். ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, என்னங்கிறது, என்ன ஊரில் இருக்குது, எல்லாத்தையும் அண்ணங்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கங்கண்ணே. வணக்கம்ண்ணே. சொல்லுங்கண்ணே, எங்கள் ஃபார்ம் எங்கே இருக்குது? இது கடலூர் மாவட்டம். ஓகேங்கண்ணே. திட்டக்குடி வட்டம். சரிங்கண்ணே. தொழுதூர் வழி, வெங்கனூர் கிராமம். சரிங்கண்ணே. இங்கே தான் ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் அமைச்சிருக்கு. சரிங்கண்ணே. இப்போ நீங்கள் ஆட்டு பண்ணை ஆடுன்னு வளர்க்க ஆரம்பித்து எவ்வளோ நாள் இருக்கும்? 2 வருஷம் தான் ஆகுது. பக்கமாக தான், சமீபமாக தான் ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடிலாம் அனுபவம்? அதுக்கு முன்னாடி கருப்பாடு இருந்ததுங்க. அதான் ஆடுன்னு உங்களுக்கு வளர்க்க ஆரம்பிச்சது எப்படி? முன்னாடி இருந்தே வளர்க்குறீங்களா? இல்லை, இப்போ மினிமம்னா ஒரு 8 வருஷமா எங்கள் அப்பா ஒரே ஒரு ஆடு வாங்கிட்டு வந்தாருங்க. சரிங்க. கருப்பாடு. அது ஒரு 8 வருஷமாவே இங்கே தான் இருக்குது. இன்னும் இருக்கு. அதை பண்ணிட்டு அப்புறம் இதெல்லாம் நெட்டில் பார்த்ததுக்கு பிறகு இதில் ஒரு ஆசை வந்துருச்சு. சரி, தலைச்சேரி வளர்க்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 வருஷத்துல 2 வருஷத்துல நான் வாங்கினதே 5 ஆடு தாங்க வாங்கினேன். 5 ஆடு ஒரு கடை தான் வாங்கினேன். அப்புறம் எல்லாம் இதெல்லாம் நம்ம கிட்ட உருவான குட்டிங்க தான். அதுங்க குட்டி போட்டு ரெடி ஆனது. இது எல்லாமே மீதி எல்லாம் சமீபத்தில் ஒரு 80,000 கொடுத்துட்டேன். சரி சரி. இப்போ ஆட்டு பண்ணை, இப்போ ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிங்க. முன்னாடியே தீவனங்கள்லாம் எப்படி ரெடி? தீவனம்லாம் நான் ரெடி பண்ணிட்டேங்க. தீவனம் ரெடி பண்ணிட்டு தான் நான் ஆடு வாங்க ஆரம்பிச்சேன். அதான் அதுக்கு முன்னாடி ஒரு ஆடு தான் வச்சிருந்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுக்கு முன்னாடி சவுண்டல் என்கிட்ட ஆல்ரெடி இருந்ததுங்க. சரிங்கண்ணா, உங்ககிட்ட என்னென்ன ரகமான ஆடெல்லாம் நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க? தலைச்சேரி ஒரு 2 தான் ஜமுனாபரி இருக்கு. ஜமுனாபரி மீதி எல்லாமே தலைச்சேரி. எல்லாம் தலைச்சேரி தான். கெடா வந்துட்டு ஒரே கெடாவை தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறீங்களா? இல்லை, இப்போக்கு நான் வாங்கிட்டு வந்தது இப்போ தான் கெடா மாற்றணும்னு இருக்கும். ஆனால் இதுவரை மாற்றல, ஒரே கெடா தான். ஆமாம். இப்போ 2 வருஷம் தானே ஆகுது. 2 வருஷத்துக்கு ஒரு கெடா மாற்றினாவே கரெக்டாக இருக்கும். ஆமாம், நல்லா இருக்கும். சரி சரிங்கண்ணா. இப்போ தீனிகள், தீனினா வந்துட்டு நீங்கள் என்னென்னலாம் கொடுக்குறீங்க? தீனிகள்னு வந்தால் பார்த்தா என்கிட்ட வந்து பச்சை தழையில் பார்த்தா சவுண்டல், சரிங்க, மல்பரி, சூப்பர் நபியும் இருக்குது, கோயப்ஸும் இருக்குது. ஓ, ரெண்டும். இப்போ சூப்பர் நெப்பேர் இதெல்லாம் வந்து கட் பண்ணி போடுங்க? எல்லாமே மிஷினில் தான் கட் பண்ணி போடும். இந்த மல்பரி சவுண்டல் எல்லாமே கட் பண்ணி போடும். எந்த சமீபத்தில் ரொம்ப மல்பரியோ இல்லை இப்போ சவுண்டலோ பெருசாக இருந்துச்சுன்னா அப்படியே இந்த ஸ்டாண்டில் வச்சு கட்டிட்டுருவோம். இந்த ஸ்டாண்டில் வச்சு கட்டிட்டுருவோம். ஓ சரி. அது நல்லா சாப்பிட்ருவோம். ஆமாம், சாப்பிட்ருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்கண்ணா. இப்போ இந்த நோய் மேலாண்மை இதெல்லாம் நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க கேட்குறீங்க? ஆமாம். அதாவது டாக்டர் வந்து பார்ப்பாருங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செஞ்சிருவேன். ஓ, இப்போ இங்கே பக்கத்துலேயே டாக்டர் இருக்காங்க? நம்ம ஊர்லேயே இருக்காங்க. சொன்னால் எந்த பிரச்சனைனாலும் அவங்க உடனே வந்து பார்ப்பாங்க. என்ன ஃபால்ட்டோ அதை நீயே பண்ணிக்கன்னு சொன்னால் நானே பண்ணிவிடுவோம். இல்லை அவரே பண்ண முடியும்னாலும் பண்ணிவிடுவோம். இது எனக்கு டைம் இல்லை, நீ இந்த இன்ஜெக்ஷன் எல்லாத்துக்கும் போட்டுவிடும். நாங்களே இன்ஜெக்ஷன் போட்டுவோம். நீங்களே இன்ஜெக்ஷன் பண்ணி? நாங்களே இன்ஜெக்ஷன். ஓ சரி சரி சரிங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆமாங்க. அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காது. அவங்க இந்த இது செய்ய, நீ மெடிக்கலுக்கு போ, நான் இந்த மருந்து சொல்கிறேன், அதை என்ன இன்ஜெக்ஷனாக போட்டு விட்னா இன்ஜெக்ஷனாக போட்டு விட்டுருவேன். சரி சரி. வாய் மூலியமா போடனாலும் வாய் மூலியமா போட்டுருவோம். நீங்கள் இந்த 2 வருஷம் வளர்ப்பில் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணீங்க? என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்க? நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கோம். பிரச்சனை என்ன, சும்மா ஆடு வளர்க்குறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா யூடியூப்ல சொல்லிடலாம். ஆனால் மிகப்பெரிய கஷ்டம். இந்த மயிலில் எவ்வளோ நஷ்டங்கள் ஆயிருக்கு. கண்டிப்பாக. இந்த மயில் எந்த வகையில் நீங்கள் நஷ்டம், எந்த மாதிரி? அதாவது திடீர்னு படுத்துரும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் டாக்டர் வந்து பண்ணோம். அவங்களும் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மழை தான் காரணம்ட்டாங்க. இப்போ இன்னும் மினிமம் ஒரு ஆடு 2 குட்டி போட்டுது. அந்த 2 குட்டிக்கு ஏற்ற பால் ஃபர்ஸ்ட் குட்டி போடும்போது இருந்துச்சு. ஆனால் மறுகுட்டி இப்போ ஒரு குட்டிக்கே பால் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு குட்டிக்கே பால் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு நாங்களும் எவ்வளோ போராடினோம். டாக்டரை கேட்கும்போது அவரும் அந்த மழையை தான் குறை சொன்னாங்க. இந்த மழை பெஞ்சது தான் பால் தன்மை குறைஞ்சி போச்சு. இப்போ இந்த ஆட்டுக்கெல்லாம் பாலை கறந்து வெளியில் ஊற்றணும். ஓ, அந்த அளவுக்கு பால் இருந்துச்சு. 2 குட்டி குடிச்சும் பாலை கறந்து வெளியில் ஊற்றணும். நம்மளும் சாப்பிடலாம். அதாங்க. இப்போ அதே சமயத்தில் இந்த மழை பெஞ்சப்போ ஒரு குட்டிக்கே பால் கிடைக்கும். அந்த மாதிரி குட்டியில் பிறந்ததாங்க அந்த குட்டி. ஓ சரி. ரொம்ப வீக்காகவே இருக்கு. பாக்கி எல்லா குட்டியும் நல்லா இருக்குங்களா? அந்த குட்டி அந்த பாலினுடைய கால சூழ்நிலையும் குட்டி ஆடுங்களோட குட்டி இதுக்கு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாம், டாக்டரே சொல்லிட்டாங்கல்ல. அதான். ஏன் பால் இல்லை நமக்கு, அவங்க சொல்கிறத எல்லாம் கொடுக்குறோம், கடைசிலையும் பால் இல்லைன்னா அது. ஆனால் அதே வந்துட்டு வேற டைம்ல இந்த மழை காலம் இப்போ போடுற குட்டிங்க எல்லாம் பாருங்க, இதுக்கெல்லாம் பால் தேவை. அளவு மீறி குடிச்சிட்டு எப்படி போடுது பாருங்க. பால் அதிகமாக குடிச்சிட்டு இருக்குது. அதே ஆட்டில் இந்த மாதிரி 2 சேஞ்ச் ஆகுது. இப்போ நமக்கு மழை நாள் வந்தால் ஜலசுவாசம் பிடிக்குது, செல் பிடிக்குது. அதே போல தான் ஆட்டுக்கு அந்த மழை நாள்லாம் ரொம்ப நம்ம ஒரு மெடிசன் மாதிரி வச்சுக்கிட்டு நிறையா யூஸ் பண்ண வேண்டியது.
வேற என்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்க? இல்லைங்க, என்னுடைய காலகட்டத்தில் இந்த மழையில் மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை. அப்புறம் எல்லாம் பிரச்சனை சும்மா நம்ம பாட்டுக்கு அவ்வளோ பண்ண இவ்வளோ கோமாரி இந்த மாதிரி அதுக்கெல்லாம் நான் ஆல்ரெடி தடுப்பூசி போட்டுருவேன். ஆமாம். எப்படி அந்த டைமிங்க்கு போடுறீங்களா இல்லை பக்கத்தில் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது தெரிஞ்சதுக்கு நம்ம டாக்டர் வந்து இப்போ கேட்போம் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அவங்க கேட்கும்போது இந்த மாதிரி ஊசி போடு, அம்மா ஊசி போடு, இல்லைன்னா அந்த ஒரு நோய் தடுப்பு ஊசி ஒன்று போட்டு விட்ருவோம் எல்லாத்துக்குமே அப்படின்பாரு. அப்போ எல்லாத்துக்குமே போட்டு விட்ருவேன். ஓகேங்கண்ணா. இது வரைக்கும் நீங்கள் இங்கே வளர்த்தி ஏதாவது வெளியில் சேல் பண்ணியிருக்கீங்களா? சேல்ஸ்ன்னு வந்து கெடா தாங்க சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு போட்டதும் வந்து பிரிவு குட்டி வந்து ரொம்ப கம்மி. ஆமாம். அப்போ இருக்கிற பிரிவு குட்டியை நானே வச்சுக்கிட்டேன். எனக்கு தேவைன்னு சொல்லி பிரிவு குட்டி நானே வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே தாங்க சேல்ஸ். இங்கே இருக்கிறது எல்லாமே சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் இருக்கிறதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும். இதெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு வச்சுருக்கேன். ஓகே ஓகே. எப்படி நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? கறி கொடுக்குறீங்களா? வளர்ப்புக்கு? இல்லை, வளர்ப்புக்கு தான் நான் கொடுப்பேன். வளர்ப்பு தான். இது எல்லாமே பிரிவு குட்டி. எல்லாம் 1-2 கடை இருக்கு. ஏன்னா இருந்தாலும் தரமான கடை வந்து வளர்ப்புக்கே கொடுத்துட்றீங்க ஒரு ஆசை. சரி சரிங்கண்ணா. இப்போ வளர்ப்புக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து வாங்கிட்டு போறதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் எந்த பிரச்சனை இல்லாம இருக்கு? இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்ககிட்ட அந்த தலைச்சேரினா அதுக்கான தோரணையோட இருக்குங்கிறதுனால எல்லாரும் விரும்புறாங்க. சரி. என்கிட்டே ஒரு தலைச்சேரி கடை இருந்தது. அதை விட இது நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இது அன்னைக்கே 30 கிலோ அந்த கடை பிடிச்சிட்டு வாங்கும் போது வெளியில இருந்து பிடிச்சிட்டு வெளியில வாங்கும் போது 30 கிலோ. சரி 30,000-15,000 கொடுத்தா அந்த கடையை நான் கொண்டு வந்தேன். அதான். ஏன்னா பார்க்கறதுக்கு ஸ்டைலாகவும் கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. நல்லா வாட்டஞ்சாட்டமா இருக்கு அப்படிங்கிறதுனால நீளத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஸ்டைலாக இருந்ததால அதையே நான் பிடிச்சிட்டேன். இப்போ அது நல்லா இருக்கு வீரியமும் நல்லா இருக்கு. இது வரைக்கும் இவ்வளோ இந்த குட்டி எல்லாத்துக்கும் அதுக்கு தான் பிறந்துச்சு. அதான் வீரியம் இருந்தால் தான் அதை வாங்க முடிஞ்சது. சரிங்கண்ணா. மற்றபடி இந்த தாதுப்பு கட்டி இதெல்லாம் கட்டி விட்டுருக்கீங்க. ஆமாம். எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை? இதெல்லாம் மினிமம் 1 மாதம் தாங்க ஓடும். அவ்வளோதான். அது சாப்பிட்றோம். முடிச்சிடும். நீங்க அடுத்தது உடனே ஆமா இது ஆச்சுன்னா, ஏன்னா இது கட்ட சொல்றாங்க டாக்டர், கட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி சின்ன குட்டிங்கெல்லாம் என்னன்னா ஒரு மாதிரி கல்லு மண்ணு மெல்ற மாதிரி ஒரு சத்தம் வரும். சத்தம் வரும்போது அப்ப திடீர்னு இதே இடத்துல இந்த குட்டிங்கெல்லாம் சின்னதா இருக்கும்போது என்னங்க இந்த மாதிரி சத்தம் வருதுன்னு கேட்டேன். தாது உப்பு கல்லு கட்டிருக்கியான்னாங்க. இல்லைங்கல்ல, என்ன நீ கட்டி 1 வாரம் பாருனார். ஆனால் அவங்க சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி 1 வாரத்தில் அந்த மரமரப்பெல்லாம் மாறிடுச்சு. அதுலேருந்து அப்புறம் நம்ம அவங்கள தேடாததுக்கு முன்னே இது ஆனால் கூட கவர்மெண்ட்டில் கிடைச்சா பார்ப்பேன். இது கவர்மெண்ட்டுக்கு தான் கிடைச்சா பார்ப்பேன். இல்லைன்னா தனியார் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு வளர்த்துறீங்க, ஏன் நீங்கள் வந்துட்டு பரன் போடணும்னு ஆசை. ஆனால் இப்போ இதெல்லாம் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணால் இந்த ஆண்டில் கொஞ்சம் பரணை போடலாம். ஆனால் இது ஒரே நாளில் அடித்த பரணைங்க. ஒரே நாளையில். ஏன்னா விடாமல் மழை பெய்யுது. அப்போ இது மூத்தரம் மற்ற இது குளிர் இதெல்லாம் பிரச்சனை வரும்ட்டு ஒரே நாளில் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் நயினார்பாளையத்தில் வாங்கிட்டு வந்து ஒரே நாளில் கார்பெண்டரை விட்டு அடிச்சிங்க. ஆமாங்க. அப்போ அந்த இதுக்குன்னா அதில் ஏறி படுத்துக்கிறது பிரச்சனை இல்லாமல் நேற்றுக்கு பிறந்த குட்டி கூட இன்னைக்கு அதில் ஏறணும்னு ஆசைப்படுது. அது வராண்டில் தெளிவாக பெருசாக பண்ணிடுவீங்க அப்படின்ற பண்ணணுங்கிற ஆசை. அதான். இப்போ கீழே வளர்த்துறதுனால நீங்கள் இன்னும் வேற என்ன பிரச்சனைகள்லாம் பார்க்குறீங்க? இந்த மாதிரி உண்ணி, இந்த மாதிரி பேன் பிரச்சனை நிறையா இருக்குங்க. பேன் பிரச்சனை நிறையா இருக்கு. இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? அந்த மாதிரி ட்ரம்மில் மருந்தை ஊற்றி அப்படியே தலையை பிடிச்சிட்டு முக்கி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா தான் அந்த பேன் குறையும். அப்படி பண்ணால் நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே பரன்ல வளர்த்துற மாதிரியே இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் கேட்குறேன். மொல்லுன்னு. ஆமாம். அதாங்க அந்த மாதிரி செய்யணும். ஏன்னா அந்த பேன் பிடிக்கும். எங்கே இருந்தாலும் பேன் வந்து இது பறந்து போய் உட்கார்ற பேன். அதான் இது நகர்ந்து போகிறது இல்லை. அப்படி இங்கே இருக்கும் டெப்புன்னு உங்கள் மேலே பாயும் இல்லை ஆட்டு மேலே பாயும். அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது நல்லாவே இருக்கு. நல்லா வரும். மற்றபடி இந்த பூச்சி மருந்து கொடுக்கறது எவ்வளோ நாள் இடைவெளி? பூச்சி மருந்தெல்லாம் கெடாவுக்கெல்லாம் 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளே கொடுக்கலாம். பிறந்த குட்டி 30 நாளுக்கு ஆச்சுன்னா 1 மில்லி போட சொல்லிட்டாங்க. 1 மில்லி. இப்போ அது மட்டும்தான் கொடுக்குறீங்களா? வேற எதுவும் டானிக்கு ஏதாவது கொஞ்சம் இழப்பா இருக்கு. இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ரொம்ப வீக்கா இருக்கும். அப்ப அது என்னன்னா ஒரு சத்து குறைபாடு. சத்து குறைபாடுனா அதுக்கு ஏதாவது ஒரு டானிக் ஆகுது அந்த மாதிரி. அது வந்து பிறந்த குட்டியிலேருந்து 1 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதுனாலும் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஃபஸ்ட்டு வந்து 30 நாளைக்குள்ளே பூச்சி மருந்து கொடுக்க சொல்கிறாங்க. 30 நாள் கழிச்சு அப்புறம் ஏதாவது நமக்கு குட்டி இப்போ இதெல்லாம் நல்லா இருக்குன்னா எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நமக்கு தீவனமே நல்லா பெருசாக இருக்குது. அதான் நம்மகிட்ட எல்லா தீவனமும் ஆடு கம்மியாக இருந்தால் கூட தீவனம் நான் நிறையா பண்ணிட்டீங்க. நிறையா அது முக்கியம். ஆமாம். ஒரு டைமில் நல்லா வளரும், ஒரு டைமில் கம்மியாக இருக்கும். மழை சமயத்தில் கூட தீவனம் குறையும். அதான். அதனால நம்ம தீவனம் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம மாடு இருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் தீவனங்க வந்து
நிறையா வச்சுட்டோம். மற்ற பயிர்கள் எல்லாம் குறைச்சிட்டு இந்த மாதிரி மற்ற பயிரெல்லாம் முன்னெல்லாம் இதெல்லாம் கரும்பு போட்டு எல்லாம் வெட்டினது வெள்ளமாக உண்டாக்குன ஏரியா தான். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் 2 ஆள் வானா ஒரு ஆள் வருது. வந்தால் ஜோடியாக தான் வருவாங்க. எங்களுக்கு ரெகுலராக ஒரு ஆள் வானா நாங்கள் ஜோடியாக தான் வருவாங்க. அதனால நாங்களும் சரி வேலையை குறைச்சிட்டு நாங்களே இதை பண்ணிக்கிறோம். நீங்கள் இப்போ வந்துட்டு இந்த ஆடு மாடு இதை மட்டும் தான் பார்க்குறீங்களா இல்லை வேற ஏதாவது வேற பிஸ்னஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விவசாயம் தான் பார்க்குறோம். மற்ற இதையும் முழுசாக பார்த்துக்கிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்கண்ணா. இதுல இருந்தும் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா? பத்தாது தான். இதையும் நான் இன்னும் கொஞ்சம் பெருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதான் இதையும் இன்னும் கொஞ்சம் பெருக்கணும். இப்போ கொஞ்சம் நெஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி. அதையும் சேர்த்து ஃபுல்லாக தீவனத்தை வச்சுட்டு ரெகுலராக ஒரு 2 ஆள் ஒரு ஆள் வச்சுக்கிட்டு நம்ம இதையும் நல்லா செட்டுக்கிட்டு போட்டு இதை ஃபுல்லாக ஈர்த்து போட்டு இதே பண்ணலான்னு ஒரு ஆசை. ஒரு மாதிரி. ஆமாம். சரிங்கண்ணா. ஆனால் முறையாக பார்த்தா முறையான லாபம். அதாங்க. முறை தவறிட்டால் நம்ம இங்கே வாங்கி போட்டு இதை வாங்கி போட்டு நான் அப்படியே மற்றவங்க கூட சுற்றிக்கிட்டு இருந்தா இதை யார் பார்க்கறது? கண்டிப்பாக இதை பார்த்தா தாங்க பயிர், பார்க்கலன்னா வேஸ்ட் ஆகிடும். அதாவது எல்லாருக்குமே ஒரு உயிர் கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் எங்கே ஓடினாலும் நான் திருப்பி உடனே வீட்டுக்கு ஓட மாட்டேன், இங்கே தான் ஓடி வருவேன். ஏன்னா எப்படி இருக்கு என்ன இருக்கு என்ன பண்ணியிருக்காங்க. வெளியில் போயிருந்தா கூட அடிக்கடி ஃபோன் வச்சு கேட்டுக்கிட்டே ஃபோன் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன், தீனம் போட்டியா, தண்ணி வச்சிங்களா, அதை கேட்கணும். அதான் சரிங்கண்ணா. இப்போ பச்சை தீவனம் இந்த தீவனம் இந்த இதெல்லாம் கொடுக்குறீங்க. காஞ்ச தீவனம் என்ன கொடுக்கும்? காஞ்ச தீவனம் கள்ளக்குடி தாங்க கொடுப்போம். கள்ளக்குடி வந்து நாங்கள் வந்து பெரம்பலூர் ஏரியாவில் தான் எடுத்துகிட்டு வருவோம். சரி. மாமனா ஊர் அங்கே இருக்கு. ஓகே. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து எப்படி ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுப்பீங்களா? ஆமாங்க. இதே ஸ்டாண்டில் கொட்டுவீங்களா? இதே ஸ்டாண்டில் இந்த இதுலேயும் போடுவேன், அதுலேயும் போடுவேன். அதுலேயும் விட்டு அப்படியே தலையை விட்டு தின்னு அப்படியே சாப்பிடுவேன். ஆமாம், இதுலேயும் போடுவேன். அதே கூட இப்போ எல்லாம் மிஷினில் கொடுத்து போடுறேன். கட் பண்ணியே போட்டு. ஆமாம், மிஷினில் கொடுத்து போட்டோம்னா வச்சிங்களேன், இது ஃபுல்லாக ட்ரை ஃபுல்லாக நொப்படிச்சோம்னா அதுவும் எடுத்து இது அப்படியே போகிறதால அதை பீஸாக எடுத்து வெளியே போட்டு அப்போ நிறைய வேஸ்ட்டாகவும் ஆகும். சரி சரி. அதனால அப்படியே பண்ணிக்கிறேன், மிஷினில் கொடுத்துறேன். கட் பண்ணி நீங்கள் இது ஃபுல்லாக போட்டாலும் அது சுத்தமாக காலி பண்ணிடும். ஆமாம். சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த ஸ்டாண்டு இதெல்லாம் வந்துட்டு எப்படி உங்களுக்கு வளர்க்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஐடியா பண்ணி? இல்லை ஆமாம், அப்படியே ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து 5-6 ஆடு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே அது அப்போ வாங்கிட்டு வந்தப்போ அந்த ட்ரை மட்டும் தான் செஞ்சுருந்தேன் 2. அதுக்கும் பிறகு தான் அப்புறம் சரி குட்டியெல்லாம் பெருகுது, நம்ம இந்த மிஷின் வந்ததுக்கு பிறகு அந்த தீவனம் அதில் கொட்டணுமா அது உள்ளே இறங்கிக்குது. அதான். அதனால் இதில் போட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சரிங்கண்ணா. இப்போ விற்பனைக்கு உங்ககிட்ட கிடா இருக்கு அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்ளறதுக்கு எந்த வழியில் தொடர்பு கொள்ளலாம்? ஃபோன் நம்பருக்கே பண்ணி இது பண்ணிக்கலாமா? சரிங்கண்ணா. அப்படியே உங்கள் நம்பரு சொல்லிட முடியுமா? சொல்லலாம். சொல்லுங்கண்ணா. 91 59 63 43 47. இது ஒரு நம்பர் இருக்கா? வேற ஏதாவது நம்பர்? இந்த நம்பர் திடீர்னு இது பண்ண முடியல, வேற ஒரு நம்பர்? இந்த நம்பர் எப்போதும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எடுத்துக்கிட்டு தான். ஆமா. அப்போ ஓகேங்கண்ணா. அதான் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது உங்ககிட்ட ஆடு பிடிக்க வரணும் அப்படி உங்ககிட்ட ஆடு பார்த்துட்டு நல்லா நிச்சயமா நான் இந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எந்த டைமில் அடித்தாலும் இதில் தான் இருக்கும். ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா அரைச்சி இதெல்லாம் சாக்கு பிடிச்சி வச்சிருவீங்களா? இதெல்லாம் அரைச்சி இப்போ காலையில் எழுந்து போனால் கட் பண்ண முடியாது. அதாங்க. அதனால் சாயந்தரமே மிஷினில் கொண்டு வந்து கட் பண்ணி வச்சுருவோம். ஓ, அப்போ நீங்கள் இல்லைனாலும் இந்த ஆமாம், இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டாலும் அங்கே வரவங்கள வீட்டில் இருந்து வரவங்கள அதை அப்படியே ட்ரையில் கொட்டிவிட சொல்லிவிட்டா கொட்டிடுவாங்க. இப்போ இது வந்து சூப்பர் நபீர் மட்டும்தான்? ஆமாம், சூப்பர் நபீரும் இருக்குது, கோஎப்ஸ் இருக்குது. கோஎப்ஸ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இதிலே கொடுக்குறது. சரி சரி சரிண்ணா. எப்படி நீங்கள் இந்த ஓப்பன் பிளேடு நல்லா தாங்க கட்? ஒரு பிளேடு தான் இப்போ போட்டிருக்கீங்க? ஆமாம், ஒரு பிளேடு போதுமானது. இது 1 இன்ச்சு வருது இல்லை, அப்போ 2 பிளேடு போட்டோம்னா இன்னும் ரொம்ப நைஸ் ஆகிடும், அது நல்லா இருக்காது. சரி சரி சரி. நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் இடத்துலையும் ஒரு பிளேடு தான். ஒரு பிளேடு அதாங்க. அதோட மோட்டரோட ஸ்பீடை பொறுத்து நமக்கு அந்த இது மாறும். சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இதை இப்போ எடுத்து அங்கே கொட்டிடுவீங்க? ஆமாம். சரிங்கண்ணா. இந்த தீனி வந்து ஒரு நாளைக்கு பசுந்த தீவனம் எத்தனை வேலை கொடுப்பீங்க? பச்சைலாம் 3 டைம் போடுவாங்க, காஞ்ச தீவனம் வர தீவனம் 1 டைம் போடுவோம். ஓ, 3 வாட்டிங்கும் போது அது எந்த இடைவெளியில் கொடுப்பீங்க? எந்த இடைவெளினா இப்போ காலையிலையும் பச்சை தான் கொடுப்பேன், சாயந்தரமும் பச்சை தான் கொடுப்போம். மதியானம் மட்டும்தான் ஒரு வரத்தீனி 1 டைம். மதியம் வரத்தீனி கொடுப்பீங்க? ஓ, காலையிலையும் ஈவினிங்கும் பச்சை தீனி கொடுப்பீங்க, மதியம் 1 டைம் வரத்தீனி கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணா. அது நீங்கள் கொடுக்குற தீனிகள் எதுவும் மீதி வைக்காமல் நீட்டாகவே சாப்பிடும்? ஆமாங்க, நம்ம மிஷினில் கொடுக்குறதால எல்லாமே சாப்பிட்றோம். வேஸ்ட்டுக்கே வேலை கிடையாது. அதான். அப்படி தவறி அதில் கொஞ்சம் இருந்துட்டாலும் அது என் மாட்டுக்கு யூஸ் ஆகிப்போம். மாட்டுக்கு வேஸ்ட்டுங்கிறதுக்கு வேலை கிடையாது. அதான்.